நாங்கள் குளிக்க போகிற நேரத்தில் டீ குடிக்கிறதுக்கு வரது நின்றுட்டோம். குஞ்சு தண்ணி அப்படின்ற ஒரு பிளேஸ்ல இருந்து குளிக்கிறதுக்கு ஆனக்குளம் போயிட்டு இருக்கோம். ஆனக்குளத்துல இருந்து உள்ள இந்த போட்டோ அப்படியே போடும். என்னன்னா இன்னும் கொஞ்சம் பொறுத்துக்கலாம். எண்ணெயில போட்டா அடங்கி திருந்தவே மாட்டாங்க. சாப்பாடை பார்த்துட்டா என்னைய விட மோசம் பாருங்களா இப்பெல்லாம். நல்லா போட்டா இல்லடா கொஞ்சமாவது பண்ணிருந்தல. நீ வந்தாதான் நான் போவேன். என் கூட போ. நீ கண்டிப்பா எனக்கு வேணும். ஃப்ரெண்ட்ல கருவா. என்னோட ஃபேவரட்ஸ், என் டீம்லயே என்னோட ஃபேவரட்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து என்னோட வண்டியில கூப்பிட்டேன். சிவா பிரவீன்லாம் பார்த்து. ஆமா எனக்கு சிவா ஃபேவரட். அப்புறம் இவங்கலாம் ஃபேவரட். நீங்க ஓட்டுறீங்களா வண்டி? நீ செம்மையா இருக்கும்டா. நான் குழுவ மாட்டாங்க இங்க. கேட்டு பாருங்க. பாட்டு இருக்கா? பாட்டு சேட்டா பாட்டு. அப்ப இங்கேயும் பாட்டு இருக்கு. गाइस நம்ம வந்து பாத்தீங்கன்னா இப்போ குளிக்கிறதுக்கு தான போறோம். நம்ம ஆமா குளிக்க வாட்டர்ஃபால்ஸ் போறோம். ஆனா கொஞ்சம் தான் பெரிய வண்டியில போக முடியும். இதுக்கு அப்புறம் ஆஃப் ரோடிங் அப்படின்றதுனால நம்ம வந்து ஜீப்ல போறோம். பை. எங்க ஜீப் தான் மாஸ். அவங்களோட வேன் மரியா. நம்ம வேன் சேட்டா என்ன எழுதிருக்கீங்க மேல? சாலோ குமார் வந்து அந்த நேஷனல் இதுல எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேப் போட்டு அந்த பேக் மாதிரி வீடியோ எடுத்து போயிட்டு என்னடா பண்றீங்க? காட்டு மாடிங்க இருக்கானே. நம்ம போன இடத்துல இருக்கு. இருக்கா? காட்டுமே நிறைய உள்ள இடம் தான். காட்டுமே யானை நிறைய இருக்காண்டி. யானை தான் ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. லூஸ் அடி சேட்டா சொல்லு. யானடா யானடி எங்கடா யானை? நீ சவுண்ட் கேளுங்க. சவுண்ட் கேளுங்க. என்ன சவுண்ட்? யானை சவுண்ட் கேக்குறாங்க. நீ யானைங்க சவுண்ட் அது இருக்காங்க. நீ யானை உள்ள சத்தியமா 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 யானை. யானை யானைங்க அங்கடி இருக்கு. இல்ல யானை இல்ல. யானை இல்ல போங்க. நான் வந்துட்டு போயிருக்கேன். இந்த இடம்லாம் யானை போயிருக்கு. யானை வந்துட்டு போய் யானையை பார்க்க முடியல. கைஸ் இந்த மரம் பாருங்களேன். கல்லுக்கு மேல இது வந்து ஒரு கல். அது அந்த கல்லுக்கு மேல அப்படியே அது ராப் அரௌண்ட் ஆயிருக்குது. ஓ நேச்சர் இஸ் பியூட்டிஃபுல்ங்க. சீட்டா வந்து என்ன பண்றது? ஒன்றும் பண்றது இல்லையா? அது ஒன்றும் பண்ணாதா? ஜீப்ல வந்துகிட்டே இருந்தா இங்க ஒரு ஒரு இடத்துல திறக்கி விட்டுருக்காங்க நம்மள வியூ பாக்குறதுக்கு. ஹே முட்டை ரிப்பாயா உன்னோட ஃபேவரட் இருக்கீங்க. மேகி கொடுங்க. மேகி எனக்கு அது மஞ்சளா இருக்குல்ல அது வேணும். சேச்சி you count how much I take it. நரச்சு நல்லா எடுத்து போடுப்பா. குட் டா நீங்க சாப்பிடு. வாவ் பெர்ஃபெக்ட் மேகி எப்படி இருக்கும்னு பார்க்க இப்படி தான் இருக்கும். லெமன் ஜூஸ் போறீங்களா அடுத்து? அனியா மேகி சூப்பர். எதன லெமன் சோடா? ஸ்வீட். ஒரு சால்ட் மட்டும் ஒன்னு போடவா? இது இருந்தா அது நெய்டா. நெய் வேணும். அவனுக்கு என்ன பிடிக்குமோ தெரியுது உனக்கு. ஆமா இன்னொரு சோடா சேச்சி. இவனுக்கு நெய் பிடிக்குமா பிடிக்காம முதல்ல அவனுக்கு தெரியுதுங்க. சேச்சி போயிட்டாங்க. சேச்சி ஓகே கடையில விட்டு போயிட்டாங்க. நம்ம இன்னொரு என்ன பேபி மேகியா செமையா இருக்கு அந்த பிளேஸ். எல்லா ஃபால்ஸ் கிட்ட நம்மளே குக் பண்ணி நம்மளே சாப்பிடுறதுலாம் வந்து ஒரு பிளெஸிங் மாதிரி. நதியே
ದಾರಿಯ ಕಾಣುವೆ. Wow! Fantastic! Walk out sir! Yes! வேற மாதிரி இருக்கீங்க. Guys, மூணார் waterfalls இருக்கோம் நம்ம. செம்மையா இருக்கு bro. ஆலியா! ஐயோ மூணார் வேற லெவலுங்க. 33 பால்ஸ் இந்த பால்ஸுக்கு பேரு. சத்தியமா இந்த வாட்டர் ஃபால்ஸ் வேற லெவலு. நாங்கெல்லாம் இதை முடிச்சு கிளம்ப போறது நினைச்சா எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்குது. ஐயோ இது வரல வேணா லைஃப் எப்படி இருக்குண்ணா டேய். குடிங்க. ஹாய் ஹாய் ஹாய். அப்படியா? தேங்க்யூ ராதாகிருஷ்ணன் ப்ரோ. சூப்பருங்க. எல்லாம் நம்மள பாதுகாக்கணும். பாய் பாய். கிளம்புறேன் பட் முழு மனசோட கிளம்பல. திருப்பி வருவேன். பாய் பாய். காலில் வந்தோம். யாரும் இர்ஃபான் ப்ரோ. எடுத்துக்கோமா. நீ எங்க இந்த ஊரு? மதுரையா? ஃப்ரெண்ட்ஸா? எல்லாம் ஸ்கூல் மேட்ஸ். 50 வருஷம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல் மேட்ஸா? ஆமா. தேங்க்யூ தேங்க்யூ. ஹாய். உங்க பேரு? முகமது ஆரிஃப். ஆரிஃப் முகமது. 50 வருஷம் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. கேட்கும்போது பொறாமையா இருக்குது. நல்லா இருக்குது. எல்லாருமே ஜாலியாக வந்து குளிக்க போகிறாங்க. எனக்கு தெரிஞ்சு அவங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நாங்கள் கொஞ்சம் நேரம் என்ஜாய் பண்ண மாதிரி ஃபீல் ஆகுது.